Hi my dear students, welcome back to English with Magis channel. இன்னைக்கு நம்ம வீடியோல sounds with the letters SH, TH and CH இதுக்கான examples பார்க்கலாம். First நம்ம SH letter வரக்கூடிய example பார்க்கலாம். SH வரும் பொழுது ஷ் sound வரும். அதுக்கான example ஷ் E P ship ship ஷ் E P sheep sheep sh out shout shout sh a shame shame sh a l shall shall or rush rush d e sh dish dish va e sh wish wish k a sh crush crush. Next one CH. இந்த டூ லெட்டர் வரக்கூடிய இடத்துல இச் சவுண்ட் வரும். இதுக்கான எக்ஸாம்பிள் ச ஏ செயின் செயின். இங்கே ஏஐ இருக்கு இல்லையா, இதுக்கான சவுண்ட் வந்து ஏய் செயின். ச ஆ ட சாட் சாட் ச ஆ chalk chalk. இந்த chalk வேர்டில் எல் லெட்டர் வந்து சைலண்ட், ஸோ we should pronounce like chalk. ச ஈ cheese cheese b a ch bench bench s va I it ch switch switch a t ch match match p I ch pinch pinch b I ch beach beach. நெக்ஸ்ட் ஒன் வந்து டிஹெச் லெட்டர். இதுக்கான சவுண்ட் வந்து இத் அண்டு இத். இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். த இ இன் தின் தின் த ஏ இன் தென் தென் த ஏர் or there there th I k tick tick h a l th I healthy healthy. ஸோ இங்கே வந்து ஒய்யோட சவுண்ட் வந்து இ, ஸோ ஹெல்த்தி. ஸ் ஓ த சவுத் சவுத்